கவிதை நான் எழுதிருக்கிறேன். புது கவிதையா? புது கவிதை எழுதிருக்கிறேன். சரி சொல்லு கேப்போம். புயலே, உனக்கும் போதை தேவைப்படுகிறதா? பாண்டிச்சேரி பக்கம் தின்றுள்ளாய். இன்னொன்னு இருக்கு, அதே கவிதை ஊற வச்சு இன்னொன்னு எழுதிருக்கேன் பாருங்க. நாங்கள் தண்ணியை போட்டு மிதந்த பாண்டிச்சேரியவே தண்ணீரில் மிதக்க வைத்தாயே, ஆச்சரியக்குறி. இன்னொன்னு சொல்றேன் சார், விழுப்புரத்துக்கு எழுதிருக்கேன் சார். சொல்லுங்க. புயலே, நீ காட்டினாய் ஒரு மனுபுரம், எங்கே? விழுப்புரம் விழுப்புரம் விழுப்புரம். 3 தடவை வருமா? 3 தடவை. கடலூர் கேட்டுப்போங்க சார். கடலூர், கடல் ஊர். ஆமா, கடலூர். கடலூரையே கடலாக மாட்டி விட்டாயே, ஏ பெண்கள் புயலே. இதெல்லாம் எங்க எழுதி எங்க போடுவீங்க? இதெல்லாம் நியூஸ் கணக்கு, நியூஸ் சேனல் கணக்கு. எங்க வீடியோ தானங்க போடுவாங்க நியூஸ் சேனல்ல, இதையுமா போடுறாங்க? இந்த மாதிரி ஒருத்தர் எழுதி இருக்காரு, அவரை பாராட்டிங்கிற மாதிரி போடுவாங்க. பார்த்தது இல்ல நீங்க? இவங்க எல்லாம் சிறுவர் மலர்ல எழுதி இந்த 50 ரூபா வாங்குவாங்கல்ல, அந்த குரூப்புங்க இவங்க. இப்ப அதெல்லாம் அதிகமா போகாதனால இதுல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சிவனன் வேலைக்கு போய்க்கிருக்கேன், அவனை கூப்பிட்டு இது கவிதைன்னு படிச்சு காமிக்க சொல்றீங்க.